நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா. சின்ன சின்ன ஆசை சிறகழிக்கும் ஆசை முத்து முத்து ஆசை முடிந்து வைத்த ஆசை வெண்ணிலவு தொட்டு வாங்க வாங்க வந்து உட்காருங்க. நீங்களும் உட்காருங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு அழைச்சிட்டு வாங்க. மருகதம், பொண்ணு அழைச்சிட்டு வாமா. இதோ பாருங்க. வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க. பொண்ணு பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கா. பொண்ணுக்கு சமைக்க தெரியுமா? என் பொண்ணு அதுல வெளுத்து வாங்கிருவா. நீங்க பாக்க தானே போறீங்க? அண்ணி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்காங்க. பாடனா ஆஹா ஓஹோ, காதுல தேன் ஊத்துற மாதிரி இருக்கும். பாட சொல்லுங்க அண்ணிய, பாட சொல்லுங்க. சொந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை. ஹலோ சுச்சில ஆண்டி, ஹலோ ஜானகி ஆண்டி, குயில் பாடிச்சு தரா, எல்லோரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. என் பொண்ணு பீசுசுலவே மிஞ்சிருவா பாத்தீங்கள. இப்ப பாருங்க, நான் பாட என் பொண்ணு ஆட மாப்பிளே மெரசலாயிருவாரு. தள்ளி போ. ஏண்டா வந்தீங்க? கல்யாணம் பண்ணதுல இருந்து உன்னையும் பொண்டாட்டியும் ஒன்னாவே பார்க்க முடியல, அதனால்தான் வந்தோம். வீட்டு வந்தவங்களுக்கு காபி லேதா லேதா லேதா. இதோ வாருங்க, இந்தாங்க காபி எடுத்துக்கோங்க. என்ன சிரிப்பு, உள்ள போறியா? டேய்
நாங்களாம் எங்க பொண்டாட்டி கேப்பா விடுறோம், ஸ்னோவா வாங்கி கொடுத்து காசு செலவு பண்றோம். ஆனா உன் பொண்டாட்டி வெத்தல பாக்கலயே காசு முடிஞ்சிருவா போல. காஃபி குடிச்சாச்சு தானே, சீக்கிரம் கிளம்புங்கடா. பொண்ணு தாயி கூப்பிட்டீங்களா டாலி? ஏண்டி இப்படி பண்ற? உன்னால என் மானமே போச்சு. போயும் போயும் அவனுக்கு முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டிய. அலாதம்மா, அவன் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். அவனுக்கு நீதாமா ஒரு பாடம் கத்து கொடுக்கணும். எனக்கு ஒரு யோசனை இருக்கு, ஆனா இத பத்தி அவனுக்கு எதுவும் தெரியக்கூடாது. என் யோசனை என்னன்னா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வீட்டுல உள்ள பொம்பளைங்க எல்லாம் எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. அப்பா ஸ்ட்ரைக் பண்ணுவோம். நான் நினைக்கிறேன்ப்பா, அன்னைக்கு நீங்களும் அம்மாவும் கூட சண்டை போட்டுட்டு அண்ணனுக்கு சந்தேகம் வராத மாதிரி நடிங்க. பேசாம அண்ணன் கூடவே கட்சி சேர்ந்துருங்க. இப்பதான் நீ என் பொண்ணுன்னு நிரூபிச்சிருக்க, நான் பெத்த மகளே. நீங்களும் என் கூட இருக்கிறனால எனக்கு பெரிய பலமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கு. நிச்சயம் நான் அவர் கூட சேர்ந்து வாழ்வேன். என் புருஷன் எனக்கு வேணும். புருஷந்தான் எனக்கு மட்டும்தான். போராடுவோம், வீட்டு வேலை செய்ய மாட்டோம், சோறை ஆக்க மாட்டோம், துணிகளை துவைக்க மாட்டோம். போராடுவோம் போராடுவோம். பொண்ணு தாயி இங்க வாமா. தப்பு பண்ணிட்டல? ஆமா பொண்ணு தாயி, நான் தப்பு பண்ணிட்டேன். ஒரு பூ போல பார்த்துக்க வேண்டிய ஒண்ணு, என்னோட மிருகதனத்தால ஒன்னு ஒரு அடிமைய நடத்திட்டல. இத்தனை நாளா ஆம்பளத்து முறை உங்ககிட்ட காட்டிட்டல. என்ன மன்னிச்சிரு பொண்ணு தாயி. பொண்ணு தாயி, என்ன மறுபடியும் உன்னோட புருஷனா ஏத்துக்குவியா? என்ன கேள்வி கேட்டுட்டீங்க? நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்பதான் உண்மையும் உன் காதலையும் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னோட ஒரு பாதியா நான் என் கடைசி மூச்சு வர வாழ ஆசைப்படுறேன். குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களின் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே.